ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் பிரின்சஸ் பிரவி. இந்த மேகியில் கடுகு கருவேப்பிலெல்லாம் ஏன்டா போடுறாங்கன்ட்டு எங்கள் அம்மா மேலே கடுப்பாக இருக்கும். ஸ்கூல் போகிறப்ப எல்லோரும் டிஃப்ரெண்ட்டாக அப்படியே அந்த பட்டாணி காய்கறி இதெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. எங்கள் அம்மா மட்டும் அந்த கருவேப்பிலை கடுகு இதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. மேகி எடுத்துகிட்டு போய் பிடிக்காது, அவ்வளோ கடுப்பாக இருக்கும். ஆனால் நான் செஞ்சு சாப்பிடும்போது தான் தெரியுது, அந்த கருவேப்பிலையும் கடுகும் அப்படியே சவுத் இண்டியன் டிஷ்ஷாக மாற்றிடுது. ஒரு இப்பி மேகியோ இல்லை நார்மல் மேகியோ சவுத் இண்டியன் டிஷ் மாதிரி ஆக்கிடுது. அதுலேயும் நீங்கள் அந்த பச்சை மிளகா போட்டு பாருங்களேன், இன்னும் கிச்சடி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். உங்களுக்கு மேகி அப்படிங்கிற ஒரு ஃபீலே இருக்காது. ரெண்டுத்தையும் ஒன்றா சாப்பிட்டு பார்த்திங்கன்னா தெரியும், அந்த கருவேப்பிலை போட்டதும் கருவேப்பிலை போடாததும். அண்ட் இந்த இப்பி மேகியில் ஏதோ ஸ்பெஷல் டாப்பிங்ஸ்னு கொடுத்துருந்தாங்க. என்னென்னு பார்த்தா சில்லி ஃப்ளேக்ஸு, ஆனியன் ஃப்ளேக்ஸு, கார்லிக் ஃப்ளேக்ஸ் அது இருக்குது. இதில் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, சும்மா கொடுத்துருக்காங்க ஃப்ரீயாக, ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். ஓகேவாக தான் இருந்துச்சு. அண்ட் வித் ஆம்லேட் தான் நான் எப்போதுமே மேகி சாப்பிடுவேன். கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும்ல.